friends, today's special chicken sambal tumis chili padi. ஸோ இது வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நம்ம அரைக்க வேண்டிய பொருட்கள்: ஊசி மிளகா 15லேருந்து 20 எடுத்துக்கோங்க, ஜிஞ்சர் 1 இன்ச்சு, 3 பூண்டு, வெங்காயம் 1 இல்லைன்னா 2 எடுத்துங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சிங்க. கோழி அரிசி எடுத்துங்க. நான் ஒரு கோழி வாங்கி நல்லா கட் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் ஸ்டாக் இது வந்து ஆப்ஷனலு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். நல்லா சூடான எண்ணெயில் கோழி போட்டு பொரிப்போம். நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி லேசாக எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் பொரிக்கலாம். நான் இதே எண்ணெயில் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் நான் குறைவாக யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் சூடான பிற்பாடு நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். ரொம்ப ஃபுல்லி குக் பண்ணாமல் கொஞ்சம் ஆஃப் குக் பண்ணி நம்ம தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். நம்ம கோழி பொரிச்சு எடுத்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ நான் அதே எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நான் பிளெண்ட் பண்ணி வச்சிருந்து அந்த பேஸ்ட்டை வந்து இந்த சூடான எண்ணெயில் போட்டுக்கிறேன். எண்ணெய் அதிகமாக இருந்தாக்கா நீங்கள் கொஞ்சம் எண்ணெயை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் கோழி பொரிச்ச எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா தாளிப்போம். ஸோ எண்ணெய் மிதங்கி வரணும் இந்த பேஸ்ட் மேலே. ஸோ அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு அனல் வந்து குறை வச்சிங்க. ஸோ தண்ணி லேசாக ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதை வாஷ் பண்ணி ஸோ உங்களுக்கு தெரியும் அந்த எண்ணெய் மிதங்கிடுச்சுனாக்கா அந்த சில்லி வந்து நல்லா குக் ஆகிடுச்சின்னு தெரியும். இப்போ பாருங்கள் நல்லா திக்காக இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து சில்லி நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஒயிட் சாஸ் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் பெப்பர் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிக்குவோம். துமரிக் பவுடர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. சிக்கன் ஸ்டாக் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல், நீங்கள் போடாட்டி கூட பரவாயில்ல. இப்போ நம்ம பொரிச்ச கோழியை இறைச்சியை வந்து இதில் போட்டு நல்லா கிண்டணும். ஸோ நல்லா பதமாக கிண்டி எடுங்க. ஒரு 1 to 2 மினிட்ஸ்க்கு நீங்கள் கிண்டி அது கொஞ்ச நேரம் அதுலேயும் நல்லா குக் பண்ணிட்டோம். அவ்வளோதான், நம்மளுடைய சிக்கன் சம்பால் துமிஸ் சில்லி பாடி இஸ் ரெடி. இது நீங்கள் ஒரு சத்துரு சாப்பிட்டோன்னு ருசியாக இருக்கும், இல்லை ரசத்தோடு வச்சு சாப்பிட்டோன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். காட் பிளஸ் யூ. லவ் யூ ஆல். டேக் கேர். பாய்.